சின்னதாக சாமந்தி பூ செடி பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு. பக்கத்துலேயே முள்ளங்கி பாருங்கள், பதியம் போட்டு அழகாக முள்ளங்கி நிறைய வந்திருக்கு பாருங்க. முள்ளங்கி கிழங்கு அப்படியே இங்கேயும் வள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க. முள்ளங்கி கொத்தரங்காய் செடியில் கொத்தரங்காவை பாருங்கள், அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் தண்ணி இறச்சிருக்காங்க. இதெல்லாம் பூ விட்ருக்கு பாருங்க. கொத்தரங்காய் அதுலேயும் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வயலுக்கு வந்திருக்கேன். வயலில் வந்து மல்லாட்டை போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே வள்ளிக்கிழங்கு கொடி இருக்குது. ஒரு அண்ணன் வந்து மோட்டரில் தண்ணி இறச்சிக்கிட்டு இருக்காங்க. பெரிய டவர் இருக்குது. இங்கே பக்கத்தில் மல்லி செடி, இது வந்து கொத்தரங்காய் செடி, கொத்தவரை போட்டிருக்காங்க. இதுவும் அதுதான். பாருங்க, மல்லிகைப்பூ மொக்கு வச்சிருக்கு அழகா பாருங்க. நிறைய மல்லிகைப்பூ செடி தான் இது பாருங்க. இது வந்து காலையில் ஒரு 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் பூ எடுப்பாங்க கற்கள்லையே. பக்கத்துலேயே மல்லாட்டை. பாருங்க, பக்கத்துலேயே நெல் கொல்லை. நெல் வந்து 3/4 பதம் காய்ச்சிருக்கு. இன்னும் ஒரு 1/4 பதம் கொஞ்சம் பழுத்ததும் அது வந்து அறுத்துருவாங்க. இந்த மாதம் லாஸ்ட்டு இல்லை மாசி மாதம் முதல்ல அறுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.